பாடசாலை விடுமுறை மற்றும் நீண்ட விடுமுறை காலம் என்பதால் தெஹிவளை தேசிய மிருக காட்சி சாலையை பார்வையிட பெருமளவிலான மக்கள் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீங்கள் இப்பொழுது கௌபே வழியாக ஆன்லைனில் இலங்கை கைத்தொழில் அபிவிருத்தி சபைக்கு பணம் செலுத்தலாம். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மக்கள் தங்களது பிள்ளைகளுடன் விடுமுறையை கழிப்பதற்காக தெஹிவளை மிருக காட்சி சாலைக்கு வருகை தந்துள்ளார்கள். இதன் காரணமாக வழமைக்கு மாறாக இன்று மிருக காட்சி சாலையில் கடுமையான சன நெரிசல் காணப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு வருகை தந்த பெருமளவானோர் மிருக காட்சி சாலைக்குள் நுழைவதற்கான அனுமதி சீட்டுகளை பெற்றுக் கொள்வதற்காக நீண்ட நேரமாக காத்திருந்ததையும் அவதானிக்க முடிந்தமை මේ අලුතෙන් ඉපදිච්ච පැටව් තුන්දෙනෙක් ඉන්නවා කළු හංසයෝ. මේගොල්ලෝ ඉපදුනේ ජනවාරි 5 වෙනිදා. ඉතින් ඕගොල්ලන්ටත් අවස්ථාවක් තියෙනවා මේ ජාතික සත්තු උද්‍යානයට ඇවිල්ලා මේ අලුත් පැටව් ටික බලා ගන්න. ඒ වගේම ගිය කොරෝනා මාසවල ඉපදුච්ච පැටව් 5 දෙනෙක් ඉන්නවා.